வணக்கம் நண்பர்களே, இது கோமலா குக்கிங் ஸ்டைல். நான் இன்று மிக மிக சத்து நிறைந்த வாழைப்பூ வைத்து வாழைப்பூ மீன் வறுவல் செய்ய போகிறேன். உண்மையிலேயே நிறைந்த சத்துக்களை கொண்டது இந்த வாழைப்பூ. அதற்கு நான் ஒரு பெரிய வாழைப்பூ எடுத்திருக்கிறேன். அதை வெட்டி போடுறதுக்கு ஒரு பாத்திரத்துக்குள்ளே தண்ணீர் விட்டு அதுக்குள்ளே உப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் இதே போல் 4 இதழ்களை உரித்து விட்டுருக்கிறேன். அதுக்கு பிறகு தான் நான் வெட்ட போகிறேன். இப்படி மேல் பக்கம் மெதுவாக கொத்திட்டு அதுக்கு பிறகு நான் குட்டி குட்டியாக வெட்டி எடுத்து உப்பு தண்ணிக்குள்ளே போட போகிறேன். உப்பு தண்ணிக்குள்ளே போடாமல் விட்டால் இந்த வாழைப்பூவில் இருக்கிற கயர் தன்மை கொஞ்சம் ஊறி போகும்ன்றதால நான் உப்பு தண்ணிக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இப்போ வாழைப்பூ வெட்டி பிடிச்சதோ நான் இப்போ வெட்டி எடுத்த வாழைப்பூ எல்லாத்தையும் இந்த உப்பு தண்ணிக்குள்ளே போட்டு நல்ல வடிவாக ஒரு முறை கலக்கி விட போகிறேன். எல்லாம் சேர்ந்து கலக்கி விட்ட அப்புறம் ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே அந்த உப்பு தண்ணிக்குள்ளே ஊறுறபடி விட்டுட்டு அதுக்கு தேவையான மீன் எடுக்கிறேன். இந்த மீன் டின்னை உடைச்சிட்டு அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியெல்லாம் நல்ல வடிவாக வடித்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நான் எடுத்துக்கொள்ள போகிறேன். மீனுக்குள்ளேருந்து தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துட்டு நான் இப்போ மீனை வேறு பாத்திரத்துக்குள்ளே மாற்றிட்டு இந்த பெரிய பெரிய துண்டுகளாக இருக்கிறதெல்லாம் நல்லா உடைச்சி விட்டுக்கொள்கிறேன். உடைச்சி விட்டுட்டு இதுக்கு போடுறதுக்கு தேவையான மசாலா தூள் நான் அரைச்சி எடுக்க போகிறேன். அதுக்கு 3 காய்ந்த மிளகாய், அதோடு சேர்த்து சீரகம், பெருஞ்சீரகம் 2ம் போட்டுட்டு கொஞ்சம் அறுவல் நிறுவலாக அடிச்செடுக்கிறேன். இது போடுறதால இந்த மீனில் இருக்கிற அந்த கொஞ்சம் வாசம் கூட இல்லாமல் போகும். அதோட நல்ல சுவையும் நல்ல கூடுதலாக இருக்கும். இப்படி கடைவிடுற மாதிரி தான் நான் இதை அடித்து எடுத்துருக்கிறேன். இப்போ இதை நான் மீனுக்குள்ளே போட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் 2யும் சேர்த்து நல்ல வடிவாக ஒருக்கா பிரட்டி விட போகிறேன். நேரத்தோடையே பிரட்டி வச்சிட்டோம்னு சொன்னால் அதில் உப்பு உரைப்பு எல்லாம் இந்த மீனில் ஊறி இருக்கும். நான் இப்போ வாழைப்பூவை நல்ல வடிவாக அலசி கழுவிட்டு கொஞ்சமும் ஈரம் இல்லாமல் பிழிஞ்சு எடுக்க போகிறேன். வாழைப்பூவில் கயர்த்தன்மை ஒன்றும் இல்லாமல் நல்ல வடிவாக ஈரமும் இல்லாமல் புழிஞ்சு எடுத்துட்டேன். இனி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறேன். நான் சட்டி சூடான பிறகு எண்ணெய் விடுறேன். எண்ணெய் விட்டு தாளிக்கிறதுக்கு அரை தேக்கரண்டி அளவுக்கு கடுகு போடுறேன். கடுகு வெடித்து வர நேரத்தில் அரை தேக்கரண்டி சீரகம் போட்டிருக்கிறேன். 2ம் பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வரக்குள்ள நான் அரை தேக்கரண்டி அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கிறேன். இந்த வாழைப்பூ வறுவல் செய்யக்குள்ள பெருஞ்சீரகம் போடுறது. அதுக்கு பிறகு பெரிய வெங்காயம் ஒன்று நல்ல சின்ன வெட்டி வச்சுருக்கிறேன். அதையும் போடுறேன். நான் 2 பல் பூண்டு வெட்டி வச்சேன். இப்போ அதையும் சேர்த்துக்கொள்கிறேன். அதோடு சேர்த்து 3 பச்சை மிளகாய் நல்ல குட்டி குட்டியாக வெட்டி வச்சேன். இப்போ அதையுமே அதோட சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு பிறகு கறிவேப்பிலை சேர்த்துக்கொள்ள போகிறேன். தாளிக்கிறதுக்கு தேவையான எல்லாம் நான் இதில் போட்டுட்டேன். நல்ல வடிவாக ஒருக்கா எல்லாம் சேர்த்து கிளறி விட்டுட்டு இந்த வெங்காயம் நல்ல கண்ணாடி பதத்துக்கு வர அளவுக்கு பிரட்டி விடுறேன். இப்போ பொரிஞ்சு வந்துட்டதெல்லாம் இந்த நேரத்தில் நான் கழுவி புளிஞ்சு வைத்திருக்கிற வாழைப்பூவை சேர்க்க போகிறேன்.
இப்போ வாழைப்பூ எல்லாம் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கொள்கிறேன். காணாட்டிக்கு பிறகு பார்த்து போடலாம். இப்போ இதில் சேர்த்துருக்கிறேன். பிறகு நான் இதில் மஞ்சள் தூள் போடுறேன். ரெண்டையும் போட்டுட்டு பிரட்டி விடுறேன். இந்த ஆரம்பத்தில் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த வாழைப்பூ அவிஞ்சு கொண்டு வரைக்குள்ள அது சட்டின்ற அரைவாசிக்கு வந்துடும். இப்போ எல்லாமே நல்லபடியாக சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு எண்ணெயிலே வதங்க விட்டு இப்போ அரைவாசிக்கு அது வெந்து வந்துட்டுது. நான் இப்போ இந்த நேரத்தில் எடுத்து வச்சுருந்த டின் மீன் சேர்க்குறேன். இதுக்கு நான் டின் மீனில் அதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள், உரைப்பு எல்லாமே சேர்த்துட்டேன். இப்போ ரெண்டையும் சேர்த்து விட்டால் காணும். அடுப்பை நான் குறைச்சே வச்சுருக்கிறேன். குறைச்சி வச்சுட்டு தான் இது செய்கிறேன். அகலம் சூடு வைக்கல. இப்போ ரெண்டையும் நல்ல வடிவாக சேர்த்து கிளறி நல்ல வடிவாக வந்துட்டுது. உண்மையிலே நல்ல சுவையாக இருக்கும். நான் இப்போ இதை அடுப்புலேருந்து இறக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தேசிப்புளி விடுறேன். நான் இதில் மீன் சேர்த்துருக்கிறதால இந்த தேசிப்புளி விடுறது கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ வாழைப்பூ மீன் வறுவல் தயாராகிட்டது. உங்களுக்கும் பிடிக்கும் என்று நம்புகிறேன். வீட்டில் ஒரு முறை செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்டில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இதுவரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.